ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு ப்ரீஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிறிஸ்பி பொட்டேட்டோ டோனட் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வேக வச்சு அதை எடுத்து குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 10-20 பல் பூண்டு வெறும் பூண்டு மட்டும் அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்க, கொஞ்சம் குறப்பாக. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ப்ரெட்டு துகள்கள், ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரஸ்க்கு தூள், இதையும் போட்டுக்கலாம், ரெண்டுமே போட்டுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடச்சா கூட பரவாயில்ல. அப்புறம் சிக்கன் கழுவி நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 150 கிராம் சிக்கன் நீங்கள் கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள், உப்பெல்லாம் போட்டு அதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. அப்புறம் அவிச்ச உருளைக்கிழங்கையும் நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம அரைச்சி வச்ச அந்த பூண்டு பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம சால்ட்டு போட்டுக்கோங்க. இந்த ப்ரிப்ரேஷனுக்கு தேவையான சால்ட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் பிளாக் பெப்பர், மிளகு பொடி. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ப்ரெட்டு துகள்களை இதில் நம்ம போடுறோம். ரஸ்கோட துகளை போடக்கூடாது, அது நம்ம பரட்டுறதுக்கு தேவைப்படும். அதனால் அதை போடாதீங்க, ப்ரெட்டு துகள் மட்டும் போட்டுருங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டுருங்க அது கூட. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கிறணும், ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிறணும். இப்போ அரைச்சாச்சு. இதை தனியாக ஒரு இதில் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தோன்னா ஒரு பிளேட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அது மேலே ஒரு ஷீட் போட்டுக்கோங்க, பேப்பரில் போட்டுக்கோங்க. பேப்பரை போட்டு அந்த தட்டு அளவுக்கு பேப்பர் போட்டு அதில் ஆயில் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி, ஏன்னா அப்போ தான் மாவு அதில் ஒட்டாது. அதுதான் நம்ம ஆயில் அதில் அப்ளை பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம பால் கவரில் இல்லைன்னா ஆயில் கவர் பார்த்திங்களா, அந்த கவரில் இந்த மாவை போட்டுருங்க. உள்ளே போட்டு நம்ம கோன் மாதிரி ரெடி பண்ணிக்கிறோம். கேக் பண்ணுறதுக்கு